ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்க போகிறோம்னா நியூ ஃப்ரிட்ஜ் அன்பாக்சிங் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். கம்பெனி பேர் வந்து வேர்ல்பூல். ரொம்ப நாளாக எங்கள் அம்மா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரிட்ஜு. எங்கள் அப்பாட்ட சொல்லி எங்கள் மாமா வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு, அது வாங்கி 10 இயர்ஸ் ஆகிடுச்சு. பார்க்க நல்லாயிருக்கு, உள்ளே ஒன்றுமே கூலிங்கே இல்லை. எறும்பு பாட்டுக்கு எறும்பெல்லாம் போய் சாப்பிடுது. நாங்கள் சாப்பிட்றோமோ இல்லையோ, ஆனால் எறும்பு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. சரி, அதே வாங்கிட்டு வந்த ஃப்ரிட்ஜு. இது அன்பாக்சிங் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரிட்ஜு வந்ததுலேருந்து எங்கள் அம்மா பண்ணுற அநியாயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பழைய ஃப்ரிட்ஜில் இந்த நான்வெஜ் வாங்கிட்டு வந்து அதில் வச்சுருவாங்க. அப்புறம் மளிகை ஜாமான்லாம் அதில் தான் வைப்பாங்க. ஆனால் கரண்ட்டு போட மாட்டாங்க, ஏன்னா கரண்ட் வேஸ்ட் ஆகுமா. அதனால கரண்ட்டு போடாமல் இது பண்ணி வச்சுருக்காங்க. புது ஃப்ரிட்ஜில் வெஜிடபிள், ஃப்ரூட்ஸு, ஐஸ்கிரீம், ஜூஸ் அப்படியே வச்சுருக்காங்க. இது வந்து எங்களுக்கு கொடுக்க மனசு இல்லை, பழைய ஃப்ரிட்ஜை. எங்கள் மாமா ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்த ஃப்ரிட்ஜு அதான் ஃப்ரெண்ட்ஸ். என் தம்பி வேறு பண்ணுற அநியாயத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு காற்று இல்லைன்னு சொல்லி பழைய ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் நடுவில் போய் உக்காந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வந்து 102 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் அடிக்கடி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு டைம் கிடைக்கல, அதுவும் செட்டும் ஆகலை, டைம் செட் ஆகலை. அதனால் இனிமேல் அடிக்கடி போட ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த என் வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் ரொம்ப தேங்க்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், see you on another video.